அப்படியே நினைச்சுக்கிட்டு இதை குடிச்சிடு. போங்க போய் குளிச்சிட்டு வாங்க. சரி. பாத்ரூம்ல கரப்பாம்பூச்சி இருக்கா? அதெல்லாம் இல்ல, நீ வா, நம்ம டெய்லியும் இதே மாதிரி ஜாலியா நினைலாமா? அங்க வாங்க. ரோஸ் கலர் பூ இப்படி நடுவுல வரணும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூஜை ஆரம்பிச்சிரும். இனி எவ்வளவு நேரம் ஆகும்? எல்லாம் முடிஞ்சது. மருந்த மாத்திட்டு அதை எதுல வைக்கிறது? நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரியும்டி. மருந்து வர எங்க இருக்குன்னே தெரியலையே. ஏன் பணம் தான்? எப்படிடி? ஆபீஸ் போறோம்ல,